ஹலோ அன்பு நெஞ்சங்களே, என்னுடைய வீடியோவை பார்த்துட்டு இருக்கிற எல்லா தோழர்களுக்கும் என்னுடைய வணக்கம். இன்றைக்கி நாம் இந்த வீடியோவில் என்ன பார்க்கலாம் அப்படின்னா, நிறைய பேர் என்கிட்ட கேட்குறது, ஒரு பிசியை பில் பண்ணணும், எதுக்கு பில் பண்ணணும் அப்படின்ற ஒரு முறை இருக்குது. கிராஃபிக் டிசைனு, விஎஃப்எக்ஸு, வீடியோ எடிட்டிங் இந்த மாதிரி பண்ணுறவங்களுக்கு நிறைய பேர் என்கிட்ட கேட்குற கேள்வி, இது எந்த மாதிரி செட்டப் இருந்தால் இந்த பிசியை வந்து பில் பண்ணலாம் அப்படின்றது தான் ஒரே கேள்வி. ஸோ அதுக்கு தான் இந்த வீடியோவை நான் இன்றைக்கி அப்லோட் பண்ண போகிறேன். ஸோ தயவு செஞ்சு இதை வந்து கவனமாக பாருங்கள். இது வந்து அப்ராக்சிமேட்டாக தான் நான் அதோடய காஸ்டிங்கும் கொடுத்துருக்கேன் வித் ஜிஎஸ்டின்னு சொல்லி. பட் நீங்கள் போய் மார்க்கெட்டில் என்றைக்கு பர்ச்சேஸ் பண்ணுறீங்களோ அன்றைக்கி ரேட்டு என்ன இருக்கோ அதுதான் அவங்க கொடுப்பாங்க. ஸோ அன்றைக்கி ரேட்டை நீங்கள் விசாரிச்சிக்கலாம். இல்லை அமேசான்லேயே பர்ச்சேஸ் பண்ணுறவங்க, ஆன்லைனில் பர்ச்சேஸ் பண்ணுறவங்க அந்த மாதிரி விசாரித்து நீங்கள் வந்து வாங்கிக்கலாம். இது இருந்தால் இது ஃபோட்டோஷாப் வந்து ஒர்க் பண்ணுறவங்களுக்கு, அப்புறம் இந்த வீடியோ எடிட்டிங் பண்ணுறவங்களுக்கு, ரொம்ப ஹை ரேஞ்சாக அடோபி உள்ள எல்லா சாஃப்ட்வேருக்குமே அது வந்து இது எலிஜிபிளாக இருக்கும். ஸோ முதல்ல நம்ம பார்க்க போனோம்னா, AMD ரைசன் ப்ராசஸர், இது 9 சீரீஸ், இது 9 கோர் ப்ராசஸரு, 3950 இன்ட்டு 3rd ஜென்ரேஷன் டெஸ்க்டாப் ப்ராசஸர்னு சொல்லுவாங்க. டெஸ்க்டாப் ஆக்சுவலி இந்த வீடியோ எடிட்டிங், விஎஃப்எக்ஸ் கிராஃபிக் டிசைனு, இதுக்கெல்லாம் ஃபோட்டோஷாப்பு, இதுக்கெல்லாம் பார்த்திங்கன்னா மேக்ஸிமம் லேப்டாப்பை விட பிசி தான் வந்து சிறந்தது. ஸோ அதனால் AMD ரைசன் 9 கோர் ப்ராசஸரு, 3950X 3rd ஜென்ரேஷன், இதை வந்து நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணணுன்னு போனீங்கன்னா 73,000 ஆகும். சரிங்களா? நெக்ஸ்ட்டு கிராஃபிக்ஸ் கார்டு MSI GeForce RTX 2070 சூப்பர் கேமிங் கிராஃபிக்ஸ் கார்டு. இங்கே பார்த்தீங்கன்னா தெரியும், நான் ஆல்ரெடி உங்களுக்கு நான் டேபிள் போட்டு காமிச்சிருக்கிறேன். இந்த கிராஃபிக்ஸ் கார்டு GDDR6 8GB கிராஃபிக்ஸ் கார்டு. அதோட ரேட்டு வந்து அப்ராக்சிமேட்டாக 70,000, 65,000 வந்து 70,000 இருக்கும். ஸோ இது வந்து 70,000 ஆகுது. ஸோ MSI MPG 570 கேமிங் ப்ரோ கார்பன் வைஃபை மதர் போர்டு இருக்குது இல்லைங்களா, அது வந்து ஒரு 25,400 ஆகும். சரிங்களா? இது வந்து சாதாரணமாக ஒர்க் பண்ணவங்களுக்கு இது வந்து ரெக்குயர்மெண்ட் இல்லை. தயவு செஞ்சு ஆல்ரெடி தெரிஞ்சவங்க அவங்களுக்கு தெரியும், தெரியாதவங்க ஃப்ரெஷர்ஸு இதை பார்த்து தெரிஞ்சுக்கலாம் அப்படின்ற ஒரே ஒரு நல்ல நோக்கத்தில் தான் இந்த வீடியோவை நான் வந்து அப்லோட் பண்ணுறேன். தயவு செஞ்சு யாரும் இதை தப்பாக நினைக்க வேண்டாம். சரிங்களா? நெக்ஸ்ட்டு சாம்சங் 970 ப்ரோ NVMe M.1 TB இன்டர்னல் சாலிட் ஸ்டேட் ட்ரைவ், அதாவது ஹார்ட் டிஸ்க்கு, அது இன்டர்னல் ஹார்ட் டிஸ்க். இது இன்டர்னல் ஹார்ட் டிஸ்க் எதுக்கு அப்படின்னா, இப்போது ஏற்கனவே இருக்கிற ஓல்டு வெர்ஷன் ஹார்ட் டிஸ்க்கை வந்து நீங்கள் போட்டிங்க அப்படின்னா, ஸோ ஏதாவது ப்ராப்ளம் ஆனால், டிஸ்க் ப்ராப்ளம் ஆனாலும் போயிடும். இது ஆல்ரெடி தெரிஞ்சவங்களுக்கு தெரியும், ஃப்ரெஷர்ஸுக்கு தெரியாது, தெரிஞ்சுங்க. இன்டர்னல் ஹார்ட் டிஸ்க்கு சி ட்ரைவ், எப்போதுமே வந்து சி ட்ரைவில் தான் நம்ம எல்லா சாஃப்ட்வேருமே அப்லோட் பண்ணுவோம் ஃபஸ்ட்டு ஸ்டார்டிங்கு. அது இல்லாமல் நமக்கு வந்து ட்ரைவை பிரிக்கும்போது நமக்கு அதுலேயே வந்து இடமும் மீறும். ஸோ அதனால் 1 TB வாங்கிடுறது பெஸ்ட்டு. நெக்ஸ்ட்டு அது 1 TB, இது பார்த்திங்கன்னா 26,000 27,000 வந்துடும். ஸோ நெக்ஸ்ட்டு WD வெஸ்டர்ன் டிஜிட்டல் ப்ளூ 1 TB ஹார்ட் டிஸ்க்கு, இதுவும் இன்டர்னல் ஹார்ட் டிஸ்க்கு. இது பத்தாமல் ஸ்டோரேஜ் நமக்கு பண்ணணும். ஏன்னா இவ்வளோ பெரிய ஒரு என்ன சொல்கிறது, ஒரு ட்ரீம் பிசி நீங்கள் வந்து பில்ட் பண்ணுறீங்க, நீங்கள் ஃப்யூச்சரில் ஒர்க் பண்ணுறதுக்கு, ப்ரொஃபஷ்னலாக ஒர்க் பண்ணுறோம் அப்படின்னா இது இருந்தால் தான் அது ஒர்க் பண்ணுறதுக்கு சாத்தியமாக இருக்கும். ஸோ அதனால் பெஸ்ட்டு. அதாவது உங்கள் பட்ஜெட்டை நீங்கள் பார்த்துக்கோங்க. உங்கள் பட்ஜெட்டை பார்த்துட்டு எந்த அளவுக்கு ஒர்க் பண்ணுறீங்களோ அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் அப்கிரேட் பண்ணி வச்சிங்கன்னா தான் சிஸ்டம் வந்து நல்லாயிருக்கும் அப்படின்றதுக்காக இந்த வீடியோவை நான் இப்போ வந்து அப்லோட் பண்ணுறேன். ஸோ நெக்ஸ்ட்டு இது பார்த்துட்டோம், வெஸ்டர்ன் டிஜிட்டல் ப்ளூ 1 TB ஹார்ட் டிஸ்க்கு, இதுவும் இன்டர்னல். மேலே உள்ளதான் இன்டர்னல், நம்பர் 4, நம்பர் 5 உள்ளதான் இன்டர்னல் ஹார்ட் டிஸ்க்கு. ஸோ WD வந்து இது 4,100 200 வரைக்கும் இது காஸ்டிங் வரும். ஆனால் சாலிட் ஸ்டேட் ட்ரைவ் வந்து காஸ்ட்லி. ஸோ அதை நீங்கள் பார்த்துக்கோங்க அங்கே வாங்கும்போது. நெக்ஸ்ட்டு G-Skill ரிட்ஜ் வாஸ் 16 GB வந்து ரேமு, 2 GB அட்லீஸ்ட் இருக்கணும். அப்போ தான் வந்து நீங்கள் அந்த வீடியோவை வந்து ரெண்டரிங் பண்ணும்போது உங்களுக்கு அந்த எந்த ஒரு ப்ராப்ளம் இல்லாமல் ஈஸியாக வந்து ரெண்டரிங் பண்ணிக்கலாம். சரிங்களா? நெக்ஸ்ட்டு
பவர் இதுக்கு இவ்வளவும் போடுறோம் இல்லையா, இதுக்கு உண்டான பவர் சப்ளை வந்து பவர் சப்ளை யூனிட் வேணும். அட்லீஸ்ட் 1000 mbps அதாவது இருக்கணும். அதனால் ஆன்டெக் HCG ஆன்டெக் HCG அப்படின்னு பேர் 1000 எக்ஸ்ட்ரீம் அப்படின்ற நேமில் வந்து பவர் சப்ளை யூனிட் வருது. ஸோ இது வந்து ஒரு 11,000 வரும். சரிங்களா? ஸோ 11,000 வரும். ஸோ இந்த பவர் சப்ளை யூனிட்டை நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணுறது பெட்ரு. நெக்ஸ்ட்டு இவ்வளோ போடும்போது இதுக்கு ஒரு கூலிங் சிஸ்டம்னு ஒன்று வருது. அதாவது நார்மலான பிசிக்கு கூலிங் சிஸ்டம்லாம் வந்து ஆல்ரெடி ஒரு ஃபேன் மட்டுமே இருக்கும். ஸோ அதுக்கு தேவையில்லை. இதுக்கு கூலிங் சிஸ்டம்னு செப்பரேட்டாக ஒன்று போட்டால் தான் ஸோ பெட்டராக ஒர்க் பண்ணோம். இது வந்து AMD TR4 அப்படின்ற மாடலு வருது. டீப் கூல் கேஸ்டல் 360 RGB வாட்டர் கூலிங் சிஸ்டம் ஃபார் பிசி சப்போர்ட்ஸ் இன்டெல் கோர் i9 அண்ட் AMD TR4 அப்படின்ற மாடலில் வரும். சரிங்களா? இது வந்து ஒரு 13,000 14,000 இருக்கும். இதை நீங்கள் பார்த்துக்கோங்க. சரிங்களா? ஸோ நெக்ஸ்ட்டு டீப் கூல் மேக் கியூப் 550 BK ஃபுல் டவர் கேஸ் கேன்சைஸ் டிசைன் டெம்பர்ட் கிளாஸ் அண்ட் மேக்னெட்டிக் பேனல் 0.8 mm SGCC ஸ்டீல் டிராகன் வென்டிலேஷன் ஹோல்ஸ் பிளாக் கேபினெட். அதாவது இந்த பிசியை பில்ட் பண்ணுறதுக்கு ஒரு கேபினெட் தேவைப்படும் இல்லைங்களா, அந்த கேபினெட் 8,800 8,900 வரைக்கும். ஒரு தியேட்டருக்கு என்ன தேவையோ அந்த தியேட்டருக்கு உண்டானது நம்ம வந்து இந்த கிராஃபிக் டிசைனுக்கு யூஸ் பண்ண போகிறோம். ஸோ அதனால் ஏன்னா இப்போல்லாம் வந்து தியேட்டருக்கு டிஜிட்டல் ஆகிட்டதுனால இந்த மாதிரி ஹார்ட் டிஸ்க் வச்சு தான் வந்து படமே வந்து ரிலீஸ் பண்ணுறாங்க. ஸோ அந்த கெப்பாசிட்டி உங்கள்கிட்ட வந்து ஸ்டோர் ஆக ஆரம்பிச்சிடும் இனிமேல். நெக்ஸ்ட்டு வந்து இது வந்து இந்த கேபினெட்டை வந்து 8,000 8,900 வரைக்கும் இது போகும். 9,000 வரைக்கும் வர்றதுக்கு சான்சஸ் இருக்குது. ஸோ நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா மானிட்டர் 4K UHD 2160. இதோடைய மாடல் பார்த்திங்கன்னா இங்கே போட்டிருக்கேன் நான் ஆல்ரெடி 10ஆம் நம்பரில். ஸோ இது வந்து வித் ஸ்பீக்கரோட பில்ட்டாக இருக்கும். இது அப்ராக்சிமேட்டாக ஒரு 42,000 ஒரு 50,000 ரூபாய்க்கு உள்ளே வந்துடும். ஸோ எந்த ரேஞ்சில் இருக்குது மானிட்டருடைய அந்த மாடலை பொறுத்து நீங்கள் போய் அங்கே பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். நான் வந்து இந்த மாடலுக்கு இந்த ரேட் ஆகும் அப்படின்றது வந்து இன்னைய டேட்டில் கொடுத்துருக்கேன். சரிங்களா? இன்னைய டேட்டில் கொடுத்துருக்கேன். ஸோ நான் செக் பண்ணி பார்த்து தான் கொடுத்துருக்கேன். பட் ஆனால் அந்த காஸ்டிங் வந்து அங்கே போனதுக்கப்புறம் தான் வந்து அவங்க ஜிஎஸ்டியோட என்ன ரேட்டு அவங்க வந்து எவ்வளோ மார்ஜின் வச்சு கொடுக்குறாங்கன்றது உங்களுக்கு தெரியும். ஸோ அப்ராக்சிமேட்டாக வந்து ஒரு 3,09,387 இந்த அமௌண்ட்டு இருந்தால் அந்த பிசியை வந்து நம்ம பில்ட் பண்ணிடலாம். ஸோ இந்த பொருளெல்லாம் வாங்கிறது இல்லாமல் இது பிசியை வந்து இன்ஸ்டாலேஷன் பண்ணுறதுக்கு யாருக்கு தெரியுமோ அவங்களே லைசன்சர் வெர்ஷன் அவங்க பர்சனை கூப்பிட்டு வந்து அவங்களே பண்ணி கொடுத்துருவாங்க. ஸோ இது ஒன்றும் கஷ்டமான வேலை. ஸோ இதெல்லாம் யூனிட் எல்லாம் எப்படி இருக்கும் அப்படின்றத நீங்கள் விரிவாக தெரிஞ்சுக்கணும் இல்லைங்களா, ஒன் பை ஒன்றா. ஸோ இந்த பத்தம் அதை வந்து பிக்சரோடு நான் வந்து இங்கே போட்டிருக்கேன். இங்கே பாருங்கள், ப்ராசஸர் இப்படி தான் இருக்கும் நீங்கள் வாங்கும்போது. ஃபர்ஸ்ட் 9 சீரிஸ் 9 கோர் ப்ராசஸர், இது 3rd ஜென்ரேஷன். ஸோ இது வந்து AMDயோடது ரைசன் அப்படின்னு சொல்லுவாங்க, இப்போ லேட்டஸ்ட்டாக வர்றது. ஸோ அதனால் இதுதான் ப்ராசஸரு. நம்பர் 2 கிராஃபிக்ஸ் கார்டு. நம்பர் 2 கிராஃபிக் GeForce RTXயில் வந்து இப்படி தான் இருக்கும் அந்த கிராஃபிக்ஸ் கார்டு. ஸோ 2080 சூப்பர் அப்படின்னு சொல்லி வருது இது. ஸோ நீங்கள் இதை பார்த்துக்கோங்க. 3rd வந்து மதர் போர்டு. இது வந்து கேமிங்காகவும் வைஃபைவோட அட்டாச்சபிளாக வரும். ஸோ இதுதான் வந்து அந்த மதர் போர்டு. இந்த மதர் போர்டு 570X570ன்னு சொல்லி வருது. ஸோ நீங்கள் இதை பார்த்து நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணுறதுக்கு வசதியாக இருக்கும். வேணும்னா நீங்கள் இந்த வீடியோவை டவுன்லோட் பண்ணி வச்சுக்கலாம், உங்களுக்கு ஃபியூச்சருக்கு ஏதாவது பர்ச்சேஸ் பண்ணணும் இதோட கம்பேர் பண்ணி அப்படின்னா. ஸோ நெக்ஸ்ட்டு சாம்சங். அதாவது நான் சொன்னேன் இல்லைங்களா, உங்களுக்கு இன்டர்னல் ஹார்ட் டிஸ்க்கு, சாலிட் ஸ்டேட் ட்ரைவ், SSD 1 TB இப்படி தான் இருக்கும். அது ப்ரோவும் இருக்குது, ப்ரோ இல்லாமலும் இருக்குது. ரெண்டுமே உங்களுக்கு சூட்டபுளாகவும். ப்ரோ இல்லாமல் இருக்கிறது கொஞ்சம் ரேட்டு கம்மியாக இருக்கும், ப்ரோ இருக்கிறது கொஞ்சம் பெட்டராக இருக்கும். அதை நீங்கள் பார்த்து வாங்கிக்கோங்க. C டிரைவ் இன்ஸ்டாலேஷன் பண்ணுறது இல்லாமல் உங்களுக்கு அதுலேயே வந்து 2 டிரைவ் வந்து தனியாக பிரிச்சுக்கவும் செய்யலாம், இல்லை சிங்கிள் டிரைவாகவும் பிரித்து செய்யலாம். அது உங்கள் விருப்பத்தை பொறுத்தது. அவங்க வரவங்கிட்ட சொன்னீங்கன்னா அவங்களே பிரித்து கேட்பாங்க, பிரித்து கொடுக்க சொல்லி நீங்களே சொல்லிடுங்க. நெக்ஸ்ட்டு ஒன்லி ஸ்டோரேஜுக்கு மட்டும் நார்மலாக ஒரு ஹார்ட் டிஸ்க்கை வாங்குறத விட வெஸ்டர்ன் டிஜிட்டல் WD இன்டர்னல் ஹார்ட் டிஸ்க்கு வந்து நீங்கள் டெஸ்க்டாப்புக்காக வாங்கினீங்க அப்படின்னா இது வந்து இந்த மாதிரி வெஸ்டர்ன் டிஜிட்டல் ப்ளூனே வரும். சரிங்களா? ஸோ இதை வாங்குங்க, ஸ்டோரேஜுக்கு இது பெட்டராக இருக்கும்.
இதுவும் ஒரு 1 TB தான். 1 TB அதிக காஸ்ட் இல்லை. இது வந்து ஒரு 4000 4500 வரைக்கும் வரும். சரிங்களா? நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா ரேமு வந்து 16 GB 2 RAM வாங்கிக்கோங்க. அதுதான் பெட்டராக இருக்கும் உங்களுக்கு. ஏன்னா ரெண்டரிங் பண்ணும்போது ஒரு வீடியோவை VFX பண்ணிட்டீங்க, இல்லை வீடியோ எடிட்டிங் பண்ணிட்டீங்க, அதை வந்து நீங்கள் வந்து ரெண்டரிங் பண்ணும்போது என்ன ஆகும்னா ஸ்டாப் ஆகி நின்றுடும். பிசி வந்து அதுக்கப்புறம் மூவ் ஆகாது, அந்த பிசியோட சாஃப்ட்வேர் மூவ் ஆகாது. ஸோ இந்த ரெண்டரிங் பண்ணுறதுக்கு இந்த இவ்வளோ போடும்போது இதனுடைய ரேமும் வந்து கொஞ்சம் ஹை லெவலில் இருந்தால் தான் பெட்டராக இருக்கும். ஸோ அதனால் DDR4 2 RAM வாங்கிக்கோங்க, பெஸ்ட்டு. சரிங்களா? ஸோ இந்த ரேம் வாங்கிக்கோங்க. ஸோ நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பவர் சப்ளை யூனிட் ஆன்டெக் HCCG 1000 எக்ஸ்ட்ரீம் SMPS பவர் சப்ளை யூனிட். சரிங்களா? இதுதான் இப்படி தான் இருக்கும் அது. ஸோ இதை வாங்கிக்கோங்க. நெக்ஸ்ட்டு நம்பர் 8 பார்த்தீங்கன்னா கூலிங் சப்போர்ட்டு, கூலிங் ஃபேன் சொன்னோம் இல்லையா, அது இப்படி தான் இருக்கும். தீப் கூல் கேஸ்டல் 360 RGB வாட்டர் கூலிங் சிஸ்டம் ஃபார் PC சப்போர்ட்ஸ் இன்டெல் கோர் i9. இதுவும் வந்து AMDயில் தான் வருது. ப்ராசஸர் என்ன கம்பெனியோ அதே தான் இதுவும் வரும். ஸோ TR4. ஸோ இதுவும் வந்து உங்களுக்கு பெட்டராக இருக்கும். அதனால் வந்து இதுவும் நான் வந்து பிக்சரஸை உங்களுக்கு காமிச்சிருக்கிறேன். ஸோ தீப் கூல் மேக்யூப் 550 BK ஃபுல் டவர் கேஸ், அதாவது பிளாக் கேபினெட் நான் சொன்னேன் இல்லைங்களா, இதுதான் அது. இதுதான் மாடலு. உங்களுக்கு வேறு மாடலும் அந்த இவ்வளோ பொருளும் வந்து உள்ளே அடங்குற அளவுக்கு வேறு என்ன அவங்க சஜஷன் கொடுக்குறாங்கன்னு பாருங்கள். உங்களுக்கு எது பெட்டராக இருக்கோ அதை நீங்கள் சூஸ் பண்ணி வாங்கிக்கிறது பெட்ரு. சரிங்களா? ஸோ நெக்ஸ்ட்டு மானிட்டரில் தோழர்களே, நீங்கள் வந்து உங்களுக்கு எது சூட்டபிளாக இருக்குன்னு பாருங்கள். நீங்கள் உங்கள் ரூம் எவ்வளோ பெருசு இருக்குது சைஸு, ஸோ அதில் வந்து எந்த லெவலில் அட்லீஸ்ட் உங்களுக்கு வந்து ஒரு 27 இன்ச்சாவது இருக்கணும். 32 இன்ச் வரைக்கும் போடலாம், 27 இன்ச்சாவது இருக்கணும். ஏன்னா நீங்கள் கிராஃபிக்ஸு, VFX, மற்ற வீடியோ எடிட்டிங்கு, ஃபோட்டோஷாப்பு இதெல்லாம் ஒர்க் பண்ணுறீங்க அப்படின்னா, ப்ரீமியர் ப்ரோ இதெல்லாம் ஒர்க் பண்ணுறீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து கொஞ்சம் பெருசாக இருக்கணும். அதே சமயத்தில் 4K லெவல்லாம் கூட இதில் போய்ட்டு ஒர்க் பண்ணி இதில் ஸ்டோர் பண்ண முடியும். ஸோ அதுக்கு தான் வந்து ரெண்டரிங் பண்ணுறதுக்கு 2 RAM நான் சொல்லியிருந்தேன். ஸோ அதனால் இதுதான் வந்து அதனுடைய மானிட்டருடைய மாடல். ஸோ இந்த மாடலும் வாங்கலாம். ஸோ இதுக்கு கம்மி ரேட்லேயும் உங்களுக்கு கிடைக்குதுன்னா அதையும் நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். ஸோ உங்களுக்கு இவ்வளோ நாளாக நிறைய ஃப்ரெண்ட்ஸு சர்க்கிளில் தெரிஞ்சவங்க எல்லாம் வந்து நீங்கள் எப்படி ஒர்க் பண்ணுறீங்க, எப்படி பண்ணுறீங்கன்னு கேட்டுட்டு இருந்தாங்க. ஸோ நான் வந்து கம்மி ரேஞ்சில் தான் ஒர்க் பண்ணுறேன். இப்போ லேட்டஸ்ட்டாக என்ன வந்திருக்கு, நானும் பில் பண்ணணும் ஒரு ஆசை இருக்குது. ஃபஸ்ட்டு ஃப்யூச்சரில் சீக்கிரமாக பில் பண்ணுறதுக்கு நான் ட்ரை பண்ணுவேன். சரிங்களா? ஸோ இதுதான் இந்த வீடியோ. ஸோ உங்களுக்கு தேவை அப்படின்னா தயவுசெஞ்சு இந்த வீடியோ நீங்கள் டவுன்லோட் பண்ணி, இதுதான் அதனுடைய பிசியோட கான்ஃபிகரேஷன் யூனிட்டோட டீட்டெயில்ஸு. ஸோ என்னென்னலாம் தேவைப்படும் அப்படின்றது சீரியல் நம்பர் வைஸ் நான் வந்து உங்களுக்கு கொடுத்துருக்குறேன். ஸோ தயவு செஞ்சு இதை நீங்கள் பார்த்து தெரிஞ்சுக்கலாம். சரிங்களா? ஓகே, நன்றி, வணக்கம்.